இவ்வளோ நாளாக எங்கடா போனேன்னு நீங்கள் கேட்கலாம். அது எனக்கு புரியுது. அதை பற்றி வீடியோவில் லேட்டராக சொல்கிறேன். ஹலோ ஆல், திஸ் இஸ் சரத் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ப்ளூடூத் நெக் பேண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது நான் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த்தாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதோட ரிவ்யூ உங்களுக்கு நான் தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக்கை போட்டு போய் பாருங்கள். எங்களுக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லாருமே நம்ம நியூ இன்ட்ரோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 300 சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷலுக்கு நாம் மேக் பண்ணினது. அதாவது நான் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா மேக் பண்ணி தந்தாங்க. அதை பற்றி எல்லாமே இன்ஸ்டாவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்ஸ்டாவில் நம்மளை ஃபாலோ பண்ணிடுங்க. சின்ன சின்ன அப்டேட்ஸ் நான் அதில் தான் தந்துட்டுருக்கேன். அண்டு இந்த வீடியோ வந்து அந்த போட் ராக்கர்ஸை பற்றி தான். போட் ராக்கர்ஸ் 255 இதோட ப்ரைஸிங்னு பார்த்தீங்கன்னா 999க்கு நான் வாங்கினேன். இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 1300 200 சம்திங் இருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோன்னு நீங்கள் டிஸ்பிளேல பார்த்துருப்பீங்க. ஸோ இதோட பாக்ஸில் என்னென்ன காம்போனன்ட்ஸ் வந்துச்சுன்னு பார்க்கலாம். அது எல்லாமே தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சினிமேட்டிக் ஷாட்ஸ் இன் 3, 2, 1. சினிமேட்டிக் ஷாட் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் பண்ணியிருக்கேன். அதுவும் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இதில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் ப்ரைஸிங்னு பார்த்தீங்கன்னா 999 நான் முதலே சொல்லிட்டேன். அண்ட் இதில் வந்து ப்ளூடூத் 4.1 சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. 2 டிவைஸுக்கு அட் அ டைமில் கனெக்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பட்ஜெட் நெக் பேண்டுன்னு எல்லாருமே சொன்னாங்க. நான் வந்து நிறைய ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்துட்டு தான் வாங்கினேன். ஸோ இந்த ஷியாமி நெக் பேண்டுக்கு, ரியல்மி பட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கம்பேர் பண்ணி தான் பார்த்துட்டு சரி இதவே வாங்கிட்டேன். நான் வாங்கியிருக்கிற வேரியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஓஷன் ப்ளூ. போட் ராக்கர்ஸ்லேயே வந்து நிறைய வேரியண்ட்ஸ் இருக்குது. போட் ராக்கர்ஸ் 255, போட் ராக்கர்ஸ் 255F, போட் ராக்கர்ஸ் 255 ப்ரோ, இப்படி சொல்லிட்டு நிறையா இருக்குது. அது வந்து எல்லாமே வந்து எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. நான் வாங்கினது போட் ராக்கர்ஸ், ஏதாவது போட் ராக்கர்ஸ் 255, வெறும் 255 தான். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்து கிட்டத்தட்ட தீபாவளியிலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதோட பேட்ரி பேக்கப்னு பார்த்தீங்கன்னா 6 to 8 hours நிற்கும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து நான் சாலிடாக எப்போ ரெகுலராக யூஸ் பண்ண மாட்டேன். ரெகுலர் யூசேஜ் கிடையாது. நான் அப்பப்போ யூஸ் பண்ணுவேன். எப்படியும் டெய்லி ஒரு 2 hours யூஸ் பண்ணுவேன். எனக்கு வந்து 2 நாளுக்கே சார்ஜ் நிற்குதுன்னு சொல்லலாம். அண்டு இதில் வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஸ்வெட் ப்ரூஃப்னு சொல்லலாம், வாட்டர் ப்ரூஃப்னு சொல்கிறத விட. ஏன்னா இந்த ஹெட்ஃபோன்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் வந்து இந்த ரன்னிங் எக்ஸசைஸிங் எல்லாமே யூஸ் பண்ணுவீங்க. அதுக்கு வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். சைக்கிளிங்கில் கூட நான் யூஸ் பண்ணி பார்த்துருக்கேன், நல்லாயிருக்கு. கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 meters நல்லாவே இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேக் ஆகுது. அண்டு இதில் பாக்ஸில் என்னென்ன காம்போனன்ட்ஸ் கூட வந்துச்சுன்னு பார்க்கலாம். பாக்ஸ் இதுதான். இந்த பாக்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா 4 இயர் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா மாற்றிக்கலாம். அதே மாதிரி நம்மளோட ப்ளூடூத் நெக் பேண்ட் இருக்குது, ஓஷன் ப்ளூ கலர். அண்ட் ஒரு USB-B கேபிள் கொடுத்துருக்காங்க, மைக்ரோ USB. அவ்வளோதான் பாக்ஸில் கொடுத்த காம்போனன்ட்ஸ். அண்ட் இது வந்து அமேசானில் நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஃப்ளிப்கார்ட்டோட லிங்க்கும் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் இதில் 255 ப்ரோ நிறையா வேரியண்ட் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கலாம். அண்ட் இவ்வளோ நாளாக வீடியோ போடாததுக்கு ரீசன், நம்ம சேனலுக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் எல்லாமே அப்படியே யோசிச்சு பண்ணிகிட்டு இருந்தேன். கஸ்டமைசேஷன் எல்லாமே அதுக்குன்னு வேறு லெவலாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. ஸோ நான் வந்து இது நாள் வரைக்குமே தம்ப்நெயில் வந்து ஒவ்வொரு வீடியோக்கு ஒவ்வொரு மாதிரி இருந்திருக்கும். இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் த வீடியோஸ்க்கு ஒரே மாதிரி என்னோடய ஓன் ஸ்டைலில் க்ரியேட் பண்ணி மாற்றிட்டேன். இன்னுமே மாற்றிடுவேன். இந்த வீடியோ போடுறதுக்குள்ளே மாற்றிடுவேன், இன்னும் கொஞ்சம் இருக்குது. அண்ட் நான் வந்து எடிட்டிங் ஃபிலிமோரா சாஃப்ட்வேரில் பழகிட்டு இருந்தேன். ஒரு அளவுக்கு பழகியிருக்கேன், எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். கூடிய சீக்கிரம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் திஸ் இஸ் சைனிங் ஆஃப் மீ, சரத். ஸ்டே டியூன்ட் அண்ட் பாய்.